இன்றைக்கி பழம்பொரி பண்ணலாம். பழம்பொரிக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நாகா பிராண்டு எடுத்திருக்கேன். எந்த மைதா வேணாலும் எடுத்துக்கலாம். மைதா நல்ல மைதாவாக இருக்கணும். நான் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கணும். 1 சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கலக்கி விடணும். கட்டி இல்லாமல் நல்லா பிரட்டி விடணும். இது நேந்திரம்பழம் பிளாக்காக தான் இருக்கும். மேலே நல்லா கனிஞ்சால் இப்படி தான் இருக்கும். ஆனால் நல்லா கனிஞ்ச பழம்தான் வேணும். நான் மைதா பேட்டரியை நல்லா தோசை மாவு பதத்துக்கு வச்சுருக்கேன். ஆனால் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. பழம் கருப்பாக தான் இருக்கும். மேலே தோல் கருப்பாக தான் இருக்கும். உள்ள பழம் நல்லா இருக்கும். நல்லா இனிப்பாகவும் இருக்கும். ஆனால் நல்லா கனியணும். இந்த பழம் உள்ளே பார்த்திங்களா பழம் எப்படி இருக்குதுன்னு. இந்த பழம் அப்படியே நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு இருக்கலாம், கட் பண்ணிக்கலாம். ஆனால் திக்னஸ்ஸு ஓரளவுக்கு இருக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. 1 சிட்டிகை உப்பு கூட போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் நம்ம சக்கரை போட்டதுக்கு டேஸ்ட் கொடுக்கும். ஒன்றா எடுத்து மாவில் நினச்சிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டு பரட்டி எடுத்தோம்னா இதுக்கு சோடா மாவுலாம் தேவையில்லை. இந்த மாவே நல்லா உப்பி வரும். ஆனால் மாவு நல்லா அடிக்கணும், அடித்து கரைக்கணும். பார்த்து பரட்டணும். ஏன்னா எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்குது, ஒட்டிக்கிடுவோம். பார்த்து தான் பரட்டணும். எப்படி இருக்குது பாருங்கள். நான் இன்னொரு நடையும் போடுறேன். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பழம் தனியாக மாவு தனியாக தெரியும், மைதா மாவு தனியாக பழம் தனியாக தெரியும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு கையிலேயே பிச்சு காட்டுறதுனால நல்லா பிச்சு காட்ட முடியல உங்களுக்கு. நான் ஒரு கையில் கேமரா வச்சுருக்கேன், ஒரு கையாலேயே நான் பிச்சு காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்ச்.